ஹாயில் மக்களே, வெல்கம் டு டியா சயின்ஸ். அண்ட் இன்றைக்கி நம்ம டேயில் என்ன பண்ணுறோன்னா கிராண்ட் டூவில் இன்றைக்கி கிராண்ட் பாவோட விளாட போகிறேன். இன்றைக்கி இன்னும் தெரியலையே. ஓகே, வழக்கம் போல் இன்றைக்கி ஓட போகிறது கன்ஃபார்ம். ஆனால் எப்படி ஓட போகிறேன்னு தெரியலையே. செக். சரி, எந்திரிச்சாச்சு, கிளம்புவோம். ஓகே, எந்திரி. ஓகே, ஓகே கைஸ், தூரம் வரேன். இப்படி நேராக போய்ட்டு அங்கே எதாவது இருக்கான்னு பார்ப்போம். சம்டைம்ஸ் அங்கே டோர் லாக் இருக்கும். அந்த லாக் இருந்தால் பரவாயில்ல. ஐயோ கைஸ், இந்த கிழமை வேறு பார்த்துட்டாங்க கைஸ். வராங்க கைஸ், கிளம்பிடும். யாருங்க போகிறாங்க திருப்பியும். சந்தோஷம், போயிட்டுருக்கான். ஓகே கைஸ், கிளம்ப வரான்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், ஓகே கிளம்பிடுவோம். ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு மேலே போகணும். ஓகே, இது வழியாக போனால் இங்கே என்னவா கீழே சொல்கிறது இன்ஜரின்னு கேட்குது. ஓகே இருங்க, இதில் எதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தான் சந்தோஷம். எதுவும் இல்லை. ஷார்ட் கன், சரி ஸ்டன் கன் கைஸ். ஸ்டன் கன் நாமோ அட்டே, ஸ்டன் கன் நாமோடா. இருங்க கைஸ், இது டோர் லாக் தானே சாம. கைஸ், இந்த வீடியோ வர போகிறாங்கன்னு தெரில கைஸ். ஐசி அட்மிட்டடு. ஐயோ கைஸ், ஆமாம் எடுக்கிறதுக்குள்ள இவனு ஒரு கோளாறு ஆகிட்டாங்க கைஸ். ஓகே இருங்க, அந்த செக்யூரிட்டி ரூமுக்கு எடுத்துக்கலாம் கைஸ். செக்யூரிட்டிக்கு ஓப்பனே இல்லை, ஏதாவது டோர் ஹேண்ட் இதை எடுத்து வெளியே போட்டுருவோம். வெளியே போடுடா. ஓகே கைஸ், இதுக்கு ரோப் இல்லை கைஸ். ஸ்டடி கைஸ், ஸ்டடி செக் சபஸ் அங்கடா குஸ்கா. ஓகே மேலே போவோம். மேலே இப்போ வெப்பன் கீ இருக்கான்னு செக் பண்ணுவோம் கைஸ். ஏன்னா மோஸ்ட்லி மேலே கூட இருக்கும் வெப்பன் கீ. இதில் ஹேண்ட் வீல். ஓகே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் தெரியலையே. ஓகே கைஸ், வெப்பன் கீ கிடச்சிச்சு. தூக்காத. அப்புறம் கீழே போய்ட்டு ஷார்ட் கன் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஐயோ கைஸ், 2 பேர் எந்திரிச்சிட்டாங்களாங்க கைஸ். ஐயோ ஏன்டா எனக்கு மட்டும் இந்த ரொம்ப விலை கொடுத்து வாங்க வைக்கிறீங்க. ஓகேங்க கைஸ், வரேன். போலாம். மக்கா மக்கா, எவ்வளோனா நானும் கஷ்டப்படுறது சொல்லுங்க. ஓகேங்க, ஓகே கைஸ், anybody is coming. கீழே குனி. இங்கே எதுவும் இல்லை, கிளம்புவோம். ஓகே ஓகே நாங்கள் இப்போ வந்துட்டு கிராணி கூப்பிடுவோமா? You Granny, come on, இதில் தான் 2 ஆமோ இருக்குங்க. இல்லை ஹெலிகாப்டர் மேண்டி. இப்போ அங்கே போட்டு
ஓகே கைஸ், இப்போ யாரோ வராங்க. எந்த பக்கத்துலேருந்து எவன் வரான்னு தெரியலையே. அதில் இது இருக்குது கைஸ். கைஸ் 2 ஆமோ இருக்கீங்க, சந்தோஷம். ஓகே கைஸ், ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம கண்ணில் மாட்டேங்குது கிராணி. பை பாய். ஐயோ கைஸ் சாவல. ஆமாம் ஒன்று எடுத்துக்கோ. கேவன் வராங்க கைஸ். பை பாய். பூடி இது என்ன இருக்குது? மீட் யாருக்குன்னு தெரில கைஸ். இந்த கேம் எனக்கு இந்த கேமில் இந்த மீட் எதுக்கு யூஸ் பண்ணுறானுங்கன்னே தெரில கைஸ் சுத்தமாக. ஓகே கைஸ், ஃப்ரெஞ்ச் இருக்குது, இது நமக்கு தேவை. ஓகே கைஸ், என் தம்பி வந்துட்டு அது ரெண்டு நான் யூஸ் பண்ணுறேன்றான். பட் ஆனால் எனக்கு ஒன்றும் புரியலை. சரி வாங்க அப்படி. அதில் என்ன ஒரு மீட் இருந்துச்சு, அதில் சரி மறந்துட்டேன். இதை விட்டுரு, அங்கே போவோம். அங்கே தான் இருக்கான்னு செக் பண்ணுவோம் கைஸ். ஓகே, பேரலாக்கி இது நமக்கு தேவையான ஒரு பொருள் தான். சரி இருங்க, பீஸ் ஆஃப் பிக்சர்லாம் கலெக்ட் பண்ணுங்க. இருங்க நேரம் அப்படி வந்தாச்சு. இங்கே 2 ஆமோ இருக்குது. இந்த 2 ஆமோ அப்படி இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவோம். ஜம்பளை கிடைக்கும்பா. இருங்க, இது 2 ஆமோ லோட் பண்ணிப்போம். கையிலே எடுத்துகிட்டு கிளம்புவோம். அது மாதிரி இங்கே என்ன ஹேண்ட் வீலா? ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம்னா இந்த பாக்ஸ் எப்படி தட்டி விடுவோம். யாரோ வர்றாங்க நினைக்கிறாங்க. யார் இது வர்றது தெரியலையே. ஓகே கைஸ், இன்னும் யாரும் வரல. ஓகே வாங்க போகலாம். ஓகே நீங்கள் வரம் பண்ணி இப்போ கிராணி கொடுங்க கைஸ். எப்படின்னு உங்களுக்கு தெரியும். வழக்கம் போய் பாட்டு போடு. பாட்டை போட்டாச்சு. ஓகே ஓகே, யார் வருவாங்க எங்கேருந்து வருவாங்களான்னு தெரியாது கைஸ். எனக்கு பாட்டை போட்டேன் வருவானுங்க இனிமேல், அது கன்ஃபார்மு. ஓகே, ஹெலிகாப்டர் மேனுவல் படிச்சிருக்கோம் கைஸ். ஏன்னா அது படிக்கல அப்படின்னா ஹெலிகாப்டர் கிராஷ் லேண்ட் ஆகிடும். இன்றைக்கி டோர் எஸ்கேப்புக்கு டோர் ஹேண்டில் கிடச்சிருக்கு அதிசயமாக. என்ன கைஸ், கிளாக் சவுண்ட் தான் கேட்குது, யாருமே காணோம். இருங்க தட்டி விடுவோம். கைஸ், இன்னும் யாரும் வரல. சரி இருங்க, இதில் இல்லை இங்கே எதுவும் இல்லை. அந்த ஃப்ரெஞ்ச் இருந்துச்சு. இருங்க இப்போ போடுவோங்க ஸ்பாட்டை. ஏன்னா இப்போ நடக்கிற சவுண்டு கேட்குது எனக்கு. கமான் கமான் கமான், பாட்டை பொண்ணு அடிப்பேன் நான். வரியா வரியா வரியா. ஆனால் ஏன்னா நான் கொஞ்சம் பக்கத்தில் வந்து பிறகு அங்கே அடிக்கணும். ஏன்னா அப்போ தான் இவங்க சாகுறாங்க, இல்லை சாவலை. அதுவும் இல்லாமல் இங்கேருந்து ஒரே ஒரு ஆமை கூட நான் எடுத்துகிட்டு போயிட்டேங்க ஐஸ். அதுவும் இல்லாமல் எனக்கு இப்போ 3 பீஸ் ஆஃப் பிக்சர் வேணும். எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதை வச்சு தான் அங்கே ஒரு லாக் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி உள்ளே போய்ட்டு ஹெலிகாப்டருக்கு இடத்துக்கிட்ட போகலாம். அங்கேயும் ஒரு ட்ராப் இருக்குது, அதையும் ஃபிக்ஸ் பண்ணி எஸ்கேப் ஆகணும். ஓகே, பாயிண்ட் இங்கே வைப்போங்க சார். மண்டிக்கு நேரா. ஓகே, ஸ்பீடு தாங்க கிளம்புன்னு வரான். வாடி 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 நீ கலியா அட்மிட்டட். என்கிட்டே ஐசியூ, அந்த ஐசியூ. ஓகே கைஸ், க்ரோவர் அங்கே தான் கைஸ் இருக்குது. சந்தோஷம். இருங்க, 2 பீஸு கிடச்சிச்சு. இன்னும் 1 பீஸ் எங்கே இருக்குன்னு தெரியல கைஸ். சரி விடுங்க. ஓகே கைஸ், இங்கே 2 ஆமோ இருக்குது கைஸ். சந்தோஷம். 1 2 இல்லை ஏதாவது ஒன்றும் இல்லை. சரி கிளம்புவோம். இப்போ மேலே போயிட்டு இது அமுக்குவோம். இப்போ என்ன பண்ணோன்னா இதை ட்ராப் பண்ணி கீழே இறங்கு. ஏன்னா இதை ட்ராப் பண்ணிட்டு ஏன் இறங்குறேன்னா, ஏன்னா சம்டைம்ஸ் இப்போதைக்கு கிராணி வரமாட்டாங்க. நான் இதை 2த்தையும் இங்கே போட்டுட்டு எடுத்துகிட்டு வருவேன். அப்போ இருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ போட்டு தாக்கலாம். ஒரு தடவை நீங்கள் ஒரு தடவை கூட அவுட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு இப்போ அந்த செக்யூரிட்டிக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் அவுட் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேவை. இப்போ எங்கே இருக்கா? ஏய் வந்துடே. ஓகே கைஸ், இப்போ அந்த மேலே வருது.
ஓகே இப்போ என்ன பண்ணுவோம்னா இந்த பீஸ் எடுத்து போட்டுட்டு ஓகே என் தந்தி நேரத்துக்கு ஒரு 2 மினிட்ஸாக தான் ஆயிரும் கண்டிப்பாக. இப்போ என்ன பண்ணுவோன்னா அங்கே போயிட்டு இதை இப்படி திறந்து விட்ருவோம். அது சரி இது எடுத்து விடணும் ஃபஸ்ட்டு. இது எடுத்து விட்டாச்சு. இப்போ நான் திருப்பி எங்கே போகிறேன்னு உங்களுக்கே தெரியும், கிச்சனுக்கு தான். ஓகே பாட்டை போடுதாங்க இந்த கிராண்ட்பா ரெண்டுத்தையும் இந்த கிராணி டூல் அடிக்கலாம். அதே மாதிரி கிராணி 3ல் ஒரு இது ட்வின்ஸில் ஒரு டைம் தான் அடிக்கலாங்க. ட்வின்ஸா சாரி கைஸ், அது கிராணி 2ல் மட்டும் தான் இந்த மாதிரி இருக்குது. கிராணி 1ல் எதுவும் இல்லை, கிராணி 2ல் இருக்குது. கிராணி 3ல் இருக்கிற மாதிரி ஞாபகம் இல்லை. ஆமாங்க கிராணி 3ல் நம்ம ரோபோட் மண்டையன் ட்ரெயின் கிட்ட போனாலே கற்றுவோம், டிக்கெட் இல்லாமல் போனால். கிராணி 4ல் எவனும் இல்லை, கிராணி 5லையும் எவனும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாங்க கிராணி 5ல் எதுவும் இல்லை. ஆமாம் கைஸ் நடக்கிற சவுண்டே ஒன்றும் கேட்கல. ஓகே கைஸ் சரிங்க வரேன். இப்போ என்ன பண்ணுவோம்னா திருப்பி வேறு வழியில் பாட்டு போட. ஓகே ஐ திங்க் நம்ம ஸ்லெண்டினா கிட்ட ஹெலிகாப்டருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் கைஸ். நீங்கள் ட்ரை பண்ணி டோர் எஸ்கேப் பண்ணலான்னு இருந்தேன், ஏன்னா அது கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். ஆனால் இன்னும் அதுக்கு செயின் கட்ரு வேணுங்க, அது எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஓகே கைஸ் ரிட்டன் இஸ் கம்மிங் யூ. ஓகே கைஸ் இப்போ திருப்பியும் போட்டிருக்கேன், ஏன்னா இப்போ நடக்கிற சவுண்டு கேட்டுச்சு கைஸ். இது 3ஆவது தடவை போகிறேன் நான். பக்கத்தில் பார்க்கணும் கைஸ், அப்போ தான் அடிக்கலாம். ஆனால் கிராணி 3ல் தான் கைஸ் நிற்கிறது காமெடியாக இருக்கும். ஏன்னா ஒன்றும் இல்லை, கிராணி பின்னாடி கிராண்ட்பா வரணும்னு வச்சுக்கோங்க, நம்ம பார்த்து சுடுவோம். அப்போ கிராணி தான் ஃபஸ்ட்டு அடி வாங்குவோம், அப்புறமா கூட நம்ம தப்பிச்சிடலாம். ஓகே நான் காய்ஸ் யாருமே வரல, வேறு வழியில் திரும்பி போய் எஃப்எம்ஐ போடுறா. ஓகே காய்ஸ் கிராணி வந்துடுச்சு. வா பக்கத்தில் வா, அப்போ தான் ஒன்று அடிக்கிறதுக்கு ஈஸியாக வாட்டமாகவும் இருக்கும். பை பாய். இன்னும் என்னது கிளம்ப வந்துடணுமே, ஒருவேளை கிளம்புனுக்கு ஆட்டு புட்டுக்குச்சோ. கிளவா சீக்கிரமா இல்லைன்னா கிராணி முடிச்சுப்பா. எனக்கு வேறு கன்னில் ஆமோ வேஸ்ட் ஆகுதுடா. கிளவா சீக்கிரம் வந்து தொலைடா. இது சொல்லுமே ஏதோ தேர் யூ ஆர் ஐ ஆம் ஹியர் ப்ரோ. ஓகே கிளவனுக்கு பிடிக்குச்சு. சரி இருங்க வரேன், கன்னை இப்படி ட்ராப் பண்ணிட்டு அங்கே போவோம். ஏன்னா விரைஞ்சி எடுத்துட்டு போய்ட்டு ஸ்லெண்டினா போட்டு தள்ளுவோம். ஆமாம் ப்ரோ ஸ்லெண்டினா. ஐயோ கைஸ் கிளவி போயிட்டா. கிளவி வரப்போறா கைஸ். ஐயோ இந்த சங்கட புஷ்காவை வச்சுக்கின்னு ஒரு ஊறுகாய் போட முடியாது கைஸ். ஆமாங்க கைஸ் மாதிரி. ஆனால் கிராணியில் இனிமேல் பியானோலாம் இருக்குங்க கைஸ். கிராணி 1ல் நான் பார்த்ததில்லை, பட் ஆனால் கிராணி 2ல் இருக்குது, கிராணி 3ல் இருக்குது, கிராணி 4ல் இருக்குது. கிராணி 4ல் பியானோ ஆமாங்க கைஸ். ஏன்னா இது ரெக்கார்ட் பண்ண உடனே போடல, ஏன்னா வாடி நாட்டு கிளவி. வாடி சொட்டை கிளவி, சொட்டை கிளவி. ஓகே கைஸ் இங்கே மேலே தான் போகிறேன், எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இதுக்கு மேலே இங்கே இருந்தால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையே. ஓகே ஆமாம் 2 பீஸ் ஆஃப் பிக்சர்ஸ் ஹியர், பட் ஆனால் ஒன்று காணுமே, அதுவும் மிடில் பார்ட்டு தான் காணும். எங்கே இருக்குது கொஞ்சம் என் தம்பி எங்கடா பார்த்தேன் சரி, என் தம்பி இங்கே பார்த்தேன்றான். ஏதாவது இல்லை. ஓகே இதுக்குள்ளேயும் ஒன்றும் இல்லை. சரிங்க சரி தம்பி கீழே போச்சாலும் அது முன்னாடி ஃபஸ்ட்டு இதை எடுத்து போவோம். இதை எடுத்து போய் நாங்கள் வச்சுருவோம். இன்னும் ஒரு பார்ட் இருந்தால் அந்த டோர் ஓப்பன் ஆகிடும் கைஸ். அது முடிஞ்ச பிறகு கன் எடுத்து போய் வேலையை காட்டுவிடுங்க. முடிச்சிருங்க கீழே போகணுமா. பெட்லேருந்து எடுத்துறேன்டா. ஓகே கைஸ் இருங்க வரேன், ஒரு நிமிஷம் கைஸ். அங்கேயும் இருக்குண்டா, அது செக்யூரிட்டி கீடா லூஸ் குடி.
ஓகே இருங்க கைஸ், இது டோர் ஹேண்டில் ஏதாவது ஒன்று கிடைக்குமாடா? ஓகே இருங்க, எங்கடா இருக்குது கொஞ்சம் கைஸ், எங்கே இருக்குது? ஓகே கைஸ், ஆமாம் அந்த நமக்கு இந்த ஸ்டன் கன் கிடச்சதில்ல அந்த ரூமு சொல்கிறாங்க கைஸ். ஓகே கைஸ், ஓய்யோ கைஸ், கிராணி வரா கைஸ். என்கிட்ட வேறு ஷார்ட் கன்னில் ஆமோ இல்லை கைஸ், கடுப்பாகுது கைஸ். ஒரு நிமிஷம் கைஸ், ஐடியா இதுக்குள்ளே இருப்பாங்கன்னா இந்த க்ரூபர் இருக்கும், அந்த இடத்துக்கு இப்போ எடுக்கலாம். இது இருங்க கைஸ் வரேன். ஓகே இப்போ கண்டிப்பாக இந்த கிளவி வருவா. இதுங்க இப்போ என்ன பண்ணலாம், இது எடுத்து போய்ட்டு அங்கே போடுவோம். இது இங்கே வந்தாலும் இங்கே போடுவோம், அங்கே போனானா அங்கே போட்டுருவோம். கைஸ் அங்கே தான் கைஸ் இருக்கா, அங்கே தான் கைஸ் இருக்கா. சரி கமாண்ட்ரி. கிளவிங்க மயக்கம் நீங்கள் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து கிளம்ப வரணுமே. நாயே வாடா, இது இனியா நான் ஒத்தைக்கு ஒத்த பார்த்துடலாம்டா வாடா. ஜெயஸ் சும்மா தான் கேஸ் சொல்கிறேன், அவன் வந்து இங்கேருந்து சொல்ல முடியுமா? இப்போ வேறு பாப்பா பேன் படுத்துருக்கான். ஐயோ கைஸ், கிளவி மறையறா. ஐயோ கிளவி வரப்போறா கைஸ், வரப்போறா கைஸ். இருங்க பாட்டு போட வருவாங்க. கிழவனுக்கு பக்கத்தில் இருந்தால் காது கேட்குமா இல்லை ரொம்ப தூரத்தில் இருந்தால் காதே கேட்காதான்னு தெரியல. ஆனால் காது கேட்காது உனக்கு, ஆனால் இப்போ கேட்குது. வந்துட்டாங்க நம்மளு. வா தெளிவா ஐ சி யூ சொன்ன மாதிரி சொல்கிறான். ஒருவேளை நம்ம போன ஜென்மம் ஜெராக்ஸ் மிஷினோ. ஐயோ கைஸ் ஆமோ, அப்பாடா ஆமோ இருக்குடா. டே நீ இல்லைன்னா என் கதை காலிடா. ஓகே கைஸ் இருங்க, ஸ்டன் கன் என்ன பண்ணுவோன்னா இதோ இந்த இடத்துல போய் ட்ராப் பண்ணுறோம். நாலு வேலை வரைக்கும் ஒரு தடவை அடி வாங்கியிருந்தா என் கதை என்ன ஆகுது சொல்லுங்கள். இது எடு அப்படி போவோம். இருங்க எதுக்காக இப்போ போகிறோம்? இருங்க கைஸ், எதுக்கு வேஸ்ட் ஆனதுன்னு இந்த கன்னை இப்படி ட்ராப் பண்ணிட்டு போயிட்டு அங்கே 2 கிரானைட் இருக்கும் கைஸ். கிரானைடு ப்ளஸ் அங்கே ஏதாவது இருக்கும், அந்த போய் எடுத்துன்னு வந்துடலாம் வாங்க. இருங்க உள்ளே என்ன இருக்குது? ஐ திங்க் ஹெலிகாப்டர் கீ கைஸ். சேஃப்டி கைஸ், சேஃப்டி என்ன இருக்கும்? ஹெலிகாப்டர் எஸ்கேப் சம்மந்தப்பட்ட ஏதாவது இருந்தால் சந்தோஷம், இல்லை கேட் எஸ்கேப் எது சம்மந்தப்பட்ட எதாவது இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. இதில் ஏதாவது ஒன்றும் இல்லை. இதே வந்துட்டு இதில் எக்ஸ்ட்ரா லாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மோட்ரு கேஸ், அது புரிஞ்சுச்சுங்களேன். இந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது இருக்கும் கேஸ். கேஸ்லின் கேன் இது இல்லைன்னா நம்ம எப்போ ஹெலிகாப்டர் ஸ்டார்ட் பண்ணுறது? ஹெலிகாப்டர் போட்டெலாம் ஸ்டார்ட் பண்ணது ரொம்ப முக்கியம் கைஸ். ஹெலிகாப்டருக்கு இதோ இருக்குது கைஸ். என்ன சங்கட குஸ்கா கைஸ் இது. ஓகே கைஸ், இப்போ என்ன பண்ணேன்னா போய் கிரானைட் எடுக்க போகிறேன். இதே வந்துட்டு ட்வின்ஸ் ஐயோ கைஸ் கிளவி பார்த்துறா கைஸ். கிரானி கான்னு வரணுமே. ஐயோ கைஸ் வந்துட்டுருக்கா கைஸ். ஒம்மாலே கைஸ் வந்துட்டா கைஸ். வேறு வழியில் நம்மளும் செத்தாகணும் போல கைஸ். ஐயோ கைஸ் நமக்கு நம்மளே வெடி வச்சு கொண்டுட்டோம் கைஸ்.
இப்போ நம்ம அங்கேருந்து எந்திரிப்போமே கையில் அங்கே கீழே ஷார்ட் கன் போட்டு ஆம் வச்சு வந்துருக்காங்க சைக் என்ன சங்கடா குச்சிக்கா கைஸ். என்ன மாதிரி ஒரு அறிவு குழந்தை இல்லை நினச்சேன். ஆனால் இப்போ தான் தெரிஞ்சு நானே ஒரு கேடே கேட்ட வேண்டிட்டு 20 கைஸ் என்னது கிரானி இஸ் கான் ஃபார் 2 minutes and 30 seconds. ஓகே கைஸ் இன்னைக்கு கிளட்டு நாய் தான் இருக்குது. அந்த நாயை போட்டு தள்ளுறா டாம் ஒரு கைஸ் எதுக்கு யாரு ஓகே சிவன் வரான். ஐ திங்க் கிராண்ட்பா ஏன்னா கிராண்ட் இப்போ தான் வந்துச்சு 2 minutes and 30 seconds கான்ட்டு. எஸ் கிளம்புறான் கைஸ். கையில் ஷார்ட் கன் கீட் கன் வச்சு வந்துட போகிறான். ஓகே கைஸ் இப்போ போகலாம். ஓகே இங்கே எங்கே கன் இருந்துச்சு. ஓகே கைஸ் இப்போ நம்மகிட்ட ஸ்டன் கன் இருக்குது. இந்த ஸ்டன் கன்னை வச்சு கிளம்புன போட்டு தருவோமா. இருங்க போய் பாட்டை போடுவோம் ஃபஸ்ட்டு. ஐ திங்க் இதை வந்துட்டு கிராண்ட் ஃபாதர் பருப்பான் நினைக்கிறாங்க கைஸ். ஏன்னா கிராண்ட் வருது கைஸ் அதனால தான் கைஸ் ஒரு கிளம்ப பாருப்போம். ஆஹாவா அச்சுக்குச்சிமி ப்ரோ நமக்கு ஜஸ்ட் ஹேவ் ஆமாம். இதுக்கு மேலே இங்கே எவனும் இல்லை. ஆனால் என்ன ஒரு சங்கட குஸ்கான ஆமோ இது பாம் ஃப்ளாக் அழிச்சு கைஸ். ஓகே இந்த காய்ச்சி இன்னும் கிளவி வரல. ஸோ கீழே போயிட்டு கன்னை போட்டு வந்துடலாம். சப்போஸ் சொன்னாங்கன்னா போட்டு தள்ளிடலாம்ல. அப்படியே காய்ச்சி போயிட்டு கன் எடுத்துகிட்டு போய் போட்டு வந்துடலாம். இருங்க இந்த க்ரோபர் ஒன்று எடுங்க கைஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த க்ரோபரும் தேவை தான் நமக்கு. சம்டைம்ஸ் இதில் தான் கிடைக்கும். இப்போ கட்டிங் பிளேயர் கிடச்சா பரவாயில்ல. கட்டிங் பிளேயர் கைஸ் சமோசா வடை சுண்டல் தான் கைஸ். ஓகே ஃபஸ்ட்டு வழியாக மேலே போய் கட் பண்ணுறோம். ஐ திங்க் போத் ஸ்டேரிங் வீல் அதான் நினைக்கிறேன். அங்கே இது இருக்கும் ஹேண்ட் வீலு. ஓகே போத் ஸ்டேரிங் வீல் இருக்கும் நம்புவோம். அதுதான் கண்டிப்பாக இருக்கும் வேறு எதுவும் இருக்காது. ஆமாங்க எட்டாவது வா இது யார் நோ ஃபஸ்ட் வா இது. அடா ஆமாங்க கைஸ் இது நோ ஃபஸ்ட்டு தான் கைஸ். அதாவது நம்ம கிராணி 4th சாப்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம இவன் ஸ்லெண்டாக்கும் புருஷனாக வருவான் இவன். ஓகே கைஸ் இதை போட்டை இப்போ வருவாங்களா யாராவது. ஓகே இங்கே போயிட்டு யாரோ வராங்க கைஸ் அங்காண்ட. இருங்க வரேன் போயிட்டு அங்கே என்ன பண்ணுவோன்னா இதை பண்ணுவோம். ஓரா பாட்டை ஐயோ கைஸ் இந்த கிழட்டு நாய்க்கு இதை வந்துட போகிறாங்க கைஸ். ஓகே என்னடா இவனை இதில் நிறைய தடவை போட்டிருப்பாங்க கைஸ் இவனுங்களை. ஒரு செயல்களுக்கும் இவனுங்களை போட்டு தள்ளிட்டு தான் பண்ணும் போல. பார்த்தீங்கன்னா சென்ட்ரன்ஸ்லி கிரானின் தாங்க சொல்லுது. ஒருவேளை கிளம்புனா இந்த பாட்டு ரீமிக்ஸ் பண்ணுவோம் போல வாய்ஸ் எஃபெக்டை கொடுத்து. ஓகே இருங்க வர்றேன். காய்ஸ் எனிபடி இஸ் கம்மிங். ஐ திங்க் ஏன்னா கிளம்பி இப்போ தானே போட்டோம். கிளம்ப மாட்டாங்க நல்ல வேலை. ஐசிவா அட்மிட்டடு. ஓகே கைஸ் கன்னு ரெடி ஆகிடுச்சு. ஓகே கைஸ் ஃபஸ்ட்டு போய்ட்டு இந்த ஸ்டன் கன் இங்கே ட்ராப் பண்ணிட்டு போயிட்டு இங்கே ஷார்ட் கன்னை போட்டோமே அந்த ஷார்ட் கன்னை போயிடுப்போம். ஆமா வேறு இல்லை கைஸ். மாட்டினா என் கதை என்ன கைஸ் ஆகுது சொல்லுங்கள்.
இல்லைதாக்கா டக் டேப். ஓகே கைஸ், ஹெலிகாப்டர் எஸ்கேப்பில் பிளேடை ஓட்ட டக் டேப் வேணும். 1 2 இருங்க கைஸ் வரேன். எல்லாத்துக்கும் கிராணி கண்டிப்பாக முடிச்சிருப்பா. கைஸ் இங்கே பக்கத்தில் இருக்கா கைஸ். ஓகே கைஸ், ஆனால் பட் ஒரு பிக்சர் வேணுங்க சார், அது எங்கே இருக்குன்னு தெரியல. இருங்க போயிட்டு இந்த இப்போ பிக்சரை தட்டி விட்டோம், இதுக்கு வருவாங்க. அந்த கேப்பில் ஒரு எஃப்எம் தட்டி விடு. எத்தனை தடவை காசு உனங்க போடுறது சொல்லுங்க. ஓகே கைஸ், ஆமாம் ஞாபகம் வந்துச்சு, ஒரு பாத்ரூமில் ஒட்டிச்சிருக்கணுங்க இந்த ஸ்டிக்கர்ஸை. ஓகே கைஸ் இருங்க வரேன். ஓகே கைஸ், கிராணி இஸ் கம்மிங் ப்ரோஸ். கைஸ் வந்துட்டுருக்கு போட்டுருக்கு. இருங்க கைஸ் வரேன். கீழே போய்ட்டு பாத்ரூமில் போய்ட்டு வேலையை பண்ணுங்க கைஸ் இப்போ. ஸோ அதனால் வந்துட்டு ஷார்ட் கன் இப்படி ட்ராப் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பாத்ரூமுக்கு போய் ஷார்ட் கட் இருக்கு கைஸ். அந்த ஷார்ட் கட் வழியாக தான் நான் இப்போ போகிறேன். ஃபஸ்ட்டு இப்படி குஞ்சுக்கோ, இப்படி போய் நின்றுக்கோ. இப்போ பார்த்தீங்களா இங்கே இருக்குது கைஸ் பிக்சரு. இதில் ஏதாவது மண்ணாங்கட்டி சரி போட் கீ கைஸ், போட் கீ இருக்குது. ஓகே இப்போ பிக்சர்ஸ் எல்லாம் நமக்கு கிடச்சிருச்சு கைஸ். இப்போ என்ன பண்ணுவோன்னா மேலே போவோம். மேலே போகும்போது தான் கேட்ட தான் யூஸ் பண்ணிக்கணும் நாமளும் தான். கைஸ் கிளம்பி இதை வந்துட போகிறாங்க கைஸ். ஐயோ கைஸ் ஏறுற மேலே. ஓகே கைஸ் வந்தாச்சு கைஸ். இன்னும் நம்மகிட்ட ஒரு ஏமோ இருக்குது, நம்ம டபுள் ஏமோ கூட மாற்றலாம் கைஸ். எப்படின்னு சொல்கிற வாங்க. ஓகே இருங்க, இப்போ தான் நமக்கு கன்று தேவை. ஏன்னா ஹெலிகாப்டர் கிட்ட போகணும்ல, ஹெலிகாப்டர் போனால் கன்று தேவை. கன்று எடுத்தாச்சு. கிளம்புற கைப்பில்லை. அங்கே ஒரு டோர் இருக்குது, அது உள்ளே போகலாம். பட் ஆனால் அந்த சைடில் லாக் பண்ணி வச்சுருப்பேன் இந்த கிளட்ட நாய். ஓகே நாய் ஃபாஸ்ட்டாக என்ன பண்ணினா அப்படி போட்டு எடுக்கணும் ஆமோஸ் எல்லாம். இல்லை நீங்கள் அன்லிமிட்டடாக ஆமோ எடுக்கலாம் கைஸ். ஐயோ கைஸ், ஐயோ கைஸ் போச்சு கைஸ் எல்லாம். போயிட்டு வா. ஐயோ கைஸ் ஆமாம் இப்போ போச்சு பார்த்தீங்களா. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அன்லிமிட்டடாக ஆமோ எடுக்கணும் கைஸ். போட்டு ஒரு 10 செகண்டுக்கு தட்டிக்கிட்டே கைஸ் எவ்வளோ ஆமோ வருதுன்னு பாருங்கள். என்ன கைஸ் 2 செங்குத்தா நிற்கிது. ஃபஸ்ட்டு செங்குத்தான் நிற்கிறது எடுக்கலாம் நினச்சேன், அதுவும் போயிடுச்சு. அப்புறம் கவுந்தது ஒன்று எடுத்தேன். ஓகே அதுக்குள்ளே பார்த்தீங்களா இவ்வளோ தூரம் வந்துச்சு. இப்போ ஒரு ஆமோ எடுக்கணும். சரிங்க இப்போ என்ன பண்ணுறோன்னா இப்போ நிறைய தட்டுறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமாக தட்டுங்க, ஏன்னா டக்குன்னு மறைய ஆரம்பிச்சிடலாம். அதனால் நிறைய தட்டணும் இப்போ. ஓகே எவ்வளோ போயிட்டுருக்கு பாருங்க சேமெல்லாம். ஆமாம் அப்படியே பருவனாட்டா நல்லா சந்தோஷமாக இருங்க எனக்கு. அப்பா என்னடா கவுருது அதெல்லாம் நீதிங்க செங்குத்தா கீழே பாருங்க சேமோஸ் எல்லாம். ஓகே கரெக்டான டைமுக்கு தான் வச்சுருக்கோம். ஓகே இப்போ தூங்க ஒரு ஆமாவை கெஸ்ட்டு கேச்சு. இப்போ 2 ஆமோ இருக்குது, ஆனால் அதில் ஆமெல்லாம் மறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓகே இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீழே இப்படி கிளாஸ் யூஸ் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வரணும். ஒரு நிமிஷம் கைஸ். எஸ் கிராணி பியானோ வச்சுருக்கீங்க. இந்த பாட்டை போட்டு தான் நான் கிராணி தூக்கணுங்க. கிராணி கிராண்ட் போகலாம். ஓகே இப்போ சொல்லுவானே ஏதோ ஐசியூ அட்மிட்டடு பறக்கிறாங்க கிராண்ட்பா. அடுத்தது கிராண்ட்பா கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் கிராணி கொஞ்சம் குட்டியாக தானே இருக்குது. நட்டப்பட்டை என்ன கைஸ் இது பறக்குது கைஸ் இன்னும். ஓகே கைஸ் இப்போ இது ரொம்ப அன்லிமிட்டடாக சுட்டாச்சு. என்ன பண்ணுவேன்னா இது இங்கேயே ட்ராப் பண்ணிட்டு போய்ட்டு கிளாஸ் ஃபியூஸ் எடுத்து வந்துடலாம் கைஸ். ஓகே கிளாஸ் ஃபியூஸ் எடுத்தாச்சு. ஓகே கைஸ் இன்றைக்கி ஐ திங்க் ஹெலிகாப்டர் எஸ்கே தான் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இது வருங்க வரேன் போயிட்டு இப்போ ஹெலிகாப்டருக்கையும் கேஸ் ஒலினும் டக் டேப் 3மே வேணும் நமக்கு. ஸோ இதையும் போய்ட்டு வந்துடலாம். இவங்க இந்த எந்திரிக்கிற 2 minutes and 30 seconds கேப்லாம் நம்ம போயிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும் கைஸ்.
அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இங்கே தான் போடுறேன், அங்கே கூட போடல. கீழே இருக்குது கைஸ் ஹெலிகாப்டர் கீ டக்ட் டேப். ஆனால் போகிற வழியில் தான் ஹெலிகாப்டர் கீ இருக்கிறதுனால ஃபஸ்ட் ஹெலிகாப்டர் கீ எடுத்துருவோம். இதோ இங்கே இருக்குங்க கைஸ் ஹெலிகாப்டர் கீ, இங்கே தான் பார்த்தேன். இதோ இருக்கா, எடுத்தாச்சு. ஓகே, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரானைட் 2ல் நிறைய மோட்ஸ் இப்போ என்கிட்ட ஒரு 2 மோட் இருக்குது. பிளாக் மோடும் இல்லை, இது மைண்ட் கிராஃப்ட்டை தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது போன வீடியோவோ ஏதோ ஒரு வீடியோ தான் போட்டிருப்பேன் உங்களுக்கு மைண்ட் கிராஃப்ட்டை பற்றி. அந்த வீடியோவில் அந்த மைண்ட் கிராஃப்ட்டில் கிராண்ட்பாவோட மூஞ்சி வச்சுருப்பானுங்க, எப்படி இருக்கும் அந்த மோடு ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் மோடு. கிறிஸ்மஸ் சொன்னால் ஜாலியாக இருக்கும், அது இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு, மேலே போயிட்டு எல்லாத்தையும் வைக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா கதவை சாத்தணும், ஏன்னா அதுதான் பிரச்சனையாகும். இருங்க வரேன், டோரை சாத்தே. ஓகே, எங்கே அந்த கிளாஸ்? ஃபஸ்ட்டு எல்லாம் லைன் எடுக்கணும் கைஸ், அப்போ தான் கைஸ் பெஸ்ட்டு. இது வேறு ஒரு சவுண்டு கொடுக்குது. ஓகே கைஸ், இப்போ என்ன பண்ணோன்னா இது எடுத்துட்டு அங்கே போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடத்த தாண்டி அங்கான ஒரு கேட் இருக்குது. இதெல்லாம் அந்த 3 போர்டு நம்ம ஷூட் பண்ணலாம். அந்த போர்டை ஷூட் பண்ணால் இந்த கேட் ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த இடத்த பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக தெரியலாம் இருக்கும், ஏன்னா இந்த கிளாஸ் சர்க்கிள்லாம் அந்த டோர் அப்படி கீழே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் லைட். இப்போ நீங்கள் அங்கே போகலாம். இப்போ அங்கே இது பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் இது இருக்குது, பிளேடு உடஞ்சிருக்கு, அது சரி பண்ணணும். அதை ஃபியூல் ஃபிட் பண்ணுது பார்த்தீங்கன்னா லாக் ஆகிருக்கு. ஓகே, எடுத்து வந்தாச்சு. ஓகே இருங்க வரேன். டக் டேப் வச்சு ஒட்டி விட்றணும். ஓகேவா, டக் டேப் எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே பிளேடை ஒட்டி விட்றணும். என்னடா இப்போ மார்க் அடிச்சுப்பாங்க. ஒட்டியாச்சு டக் டேப் யூஸ் பண்ணி ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு போய்ட்டு கேசோலின் எடுத்துகிட்டு வரணும். ஏறடா மேலே. ஓகே கைஸ், மேலே ஏறியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை வச்சு அந்த ஃபியூவலை ஃபில் பண்ணணும், ஏன்னா இதில் ஃபியூவல்னா இதுவும் பறக்காது. ஓகே, ஹெலிகாப்டர் மேனுவல் நம்ம படிச்சிருக்கோம். நீங்கள் ஹெலிகாப்டர் மேனுவல் படிக்காமல் போனால் என்ன சொல்லி அந்த வீடியோ சொல்லிருக்கேன்னு நினைக்கிறேன். இது மாதிரி கிரானி 2 ஒன்று போட்டேன், கிரானி கூட அதில் சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது எனக்கு தாங்க பிரச்சனை. ஏன்னா இந்த ஃபுல் சென்சிட்டிவிட்டியில் வச்சேன்னா எனக்கு இந்த மாதிரி ஃபியூல் போட்டு பிரச்சனையாகும். அதனால தான் நான் சென்சிட்டிவ் ஃபுல்லாக கம்மி பண்ணி விட்டுருவேன். இப்போ இந்த கேஸில் தூக்கி போட்டால் சத்தம் கேட்காது, ஆனால் இப்போ கீழே கேட்கும் சத்தம். கீழே நான் எங்கே தெரியுமா கைஸ், நம்ம கீழே நம்ம ஒரு இடத்துல எந்திப்போம், அந்த இடத்துல கைஸ். ஓகே, மேலே போகலாம். ஓகே, நம்ம ஒரு தடவை செத்துருப்போம். செத்ததும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இது செகண்டரி வாய்ஸில் கைஸ். ஃபஸ்ட்டு கமெண்ட்டு என் தம்பி ஸ்டார்ட் பண்ணுறான். ஸ்டார்ட் பண்ணு. ஓகே கைஸ், ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, சீக்கிரமாக போகணும். ஓகே, பறந்துரு. ஓகே கைஸ், பறக்குது. சூப்பரே, வெற்றி. ஹெலிகாப்டர் மேனுவல் படிச்சிட்டோம். நெக்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணி போய் எப்படி எவனும் வந்தானுங்க. ஓகே கிராண்ட்பா, நான் போயிட்டு வரேன். அடுத்த டைம் வரும்போது சமோசா சுட்டு வைங்க, சாப்பிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.